உன்னை நீயே வெறுக்கும் அளவுக்கு இங்கு அப்படி ஒன்றும் நடந்துவிடவில்லை. எந்த ஒரு நேசமும் இங்கே பாதியிலே முடித்துக் கொள்வதற்காக தொடங்கப்படுவதும் இல்லை. உண்மையான அன்பு எப்போதும் பிரிவை விரும்புவதே இல்லை. அங்கே அதற்கான காரணம் என்பது இருப்பதே இல்லை. அப்படி ஒரு பிரிவு உருவாக காரணம் ஏற்பட்டால் அங்கே உண்மையான அன்பு என்பது இல்லவே இல்லை. உண்மையான அன்பின் பிரிவு கலங்கிச்சால் நிம்மதி தொலைத்து வாடும். அங்கே வாழும் வாழ்க்கை ரணமாகி போகும், செத்துவிடத் தோன்றும். ஒருவேளை அழுதால் இருமனமும் சேர்ந்தே அழும். வாழ்ந்தாலும் சரி, மாண்டாலும் சரி, இரண்டும் சேர்ந்தே வாழும் அல்லது சாகும். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு பிரிவு இன்னொரு அன்பின் தொடக்கமாகி போகிறது. பழகிய நாட்கள், நிமிடங்கள், பேசிய சொற்கள் என நினைத்து நினைத்து சந்தோஷப்பட வைக்கும் அத்தனை நிகழ்வுகளும் ஒருவருக்கு கண்ணீரையும் இன்னொருவருக்கு மறதியையுமே தந்துவிட்டு போகின்றன. இப்போதெல்லாம் பாசம் என்கிற சொல்லை பார்த்தாலே பயமாயிருக்கிறது. அந்த சொல்லை கேட்டாலே பயமாயிருக்கிறது. வைத்த அன்பு அன்பாகவே இன்னும் அப்படியே இருக்கையில் வைத்த நம்பிக்கை மட்டும் சிதைந்து போனால் பாவம் அந்த மனசு என்னதான் செய்யும்? வாழ்க்கையே இதுதான் என நினைத்து கொண்டிருக்கையில் வாழ்க்கையை வெறுக்கும் அளவுக்கு செய்துவிட்டு போனவர்கள் உண்மையில் உன் அன்புக்கு தகுதியற்றவர்கள்தான். தகுதியில்லாத யாரோ ஒருவர் மேல் வைத்த பாசம் தானாகவே விலகிச் செல்கையில் நீ ஒன்றும் செய்ய முடியாதுதான். இப்போதாவது அந்த முகமூடி உனக்கு தெரிந்ததே என எண்ணி சந்தோஷப்படக்கூட உன்னால் முடியாதுதான். வலிக்கும் தான், வேதனை ஆராய் பெருகி ஓடும் தான். உள்ளன்பின் வெளிப்பாடு, உள்ளன்பின் உண்மை வெளிப்பாடு இந்த கண்ணீர் தானே. முடிந்தவரை அழுதுவிடு. தனிமையை அளவாய் பயன்படுத்து. உன் ஆரோக்கியத்துக்காய் பயன்படுத்து. நீ என்ன என்னை ஒதுக்குவது? என்னிடத்தில் இன்னொருவனை வைத்த நீ எனக்கு தேவையில்லை என நினை. அந்த இடத்தில் இருந்து எழுந்துவிடு. உன்னை நீயே வெறுக்கும் அளவுக்கு இங்கு அப்படி ஒன்றும் நடந்துவிடவில்லை. உயிராய் நினைத்து வாழ்ந்த நபரே உன் மார்பில் குத்திய குற்ற உணர்வற்று மகிழ்வாய் வாழும்போது உனக்கென்ன குறை? துரோகிகளுக்கு வழி புரியாதுதான். துரோக வலையில் சிக்கியவர்களுக்கு வழி குறையாதுதான். ஒருபோதும் அவளை மனசுக்குள் புதைக்க நினைக்காதே. காலத்துக்கும் கண்ணீர் சிந்துவாய். தயவு செய்து இப்போதே அழித்து விடு அல்லது எரித்து விடு.